வெல்கம் டு Thano vlog. இன்று எங்கே நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் டிப்போ ரோட்டில் இருக்கிற வினோ ஐஸ்கிரீம் கடைக்கு தான் வந்திருக்கேன். நான் போன வீடியோ ஷோர்ட் போட்டிருந்தேன். நான் ஃபுட் ரிவ்யூ வீடியோ போடலாமாண்டு அதுக்கு கொஞ்சம் பேர் ஓமன்ட்டு சொல்லியிருக்கிறீங்க. அதுக்காக வினோ ஐஸ்கிரீம்னு சொல்லி ஒரு கடைக்கு தான் வந்திருக்கேன். இது வந்து கிளிநொச்சியில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து போகிறாங்க இந்த கடைக்கு. அப்போ அதனால் நானும் வந்தேன். ஒரு ரிவ்யூ ஒன்று செய்வோம்னு சொல்லி இதில் பாருங்கள் மெனு இருக்குது. அதில் நிறைய சாப்பாடுகள் இருக்குது. இதில் ஐஸ்கிரீம் முன்பக்கத்தில் ஐஸ்கிரீம்கள் அதெல்லாம் கிடக்குது. அதுக்கு பிறகு அங்கே பக்கம் மற்ற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடுகள் நிறைய சாப்பாடுகள் இருக்குது. கொத்து ரைஸ், மற்றது இன்னொரு சாப்பாடு ஒன்றுக்கு தான் நான் போயிருந்தேன். அந்த சாப்பாடு அந்த டைம் கிடைக்கலாம் போயிட்டுது. அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் டொல்ஃபின்னு சொல்லி ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த சாப்பாடு தான் இப்போ நான் சாப்பிட்றேன். இதுதான் அந்த சாப்பாடு. இது உண்மையிலேயே கொத்து மாதிரி தான் இருந்தது. இப்போ கொத்து எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப் ஆர்டர் பண்ணது, இந்த சிக்கன் சூப், அதுவும் நல்லா இருந்தது. இந்த கொத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரொட்டி வந்து பெருசாக தான் இருக்கும். நார்மலாக கொத்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வெட்டி வச்சுருப்பாங்க. அது இந்த டொல்ஃபின் சிக்கன் டொல்ஃபின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பீஸாக இருக்கும். அந்த கொத்து அந்த துண்டுகள், ரொட்டி துண்டுகள் நல்லா இருந்தது. அதில் மிளகாய் துண்டுகள் நிறைய கிடந்தது. கரண்டியாக எடுத்து சாப்பிடுவோன்னு பார்த்தேன். கரண்டியால் சாப்பிட்டு வழக்கம் இல்லை. அதனால் அதை வச்சுட்டு கையால் தான் சாப்பிட்னேன். உண்மையிலேயே அது நல்லா இருந்தது. மற்றது இதில் நான் அங்கே வச்சு சாப்பிடும்போது நான் கதைக்கலை. கடையில் ஆக்கலாக இருந்தது. அதுவும் முதல் தரம் ரிவ்யூ செய்கிறதால கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அப்போ அதனால் வீடியோ எடுத்துகிட்டு திருப்பி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் போட்டு தான் உங்களை கதை கொண்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் பெரிய துண்டாக தான் இருக்கும். அதில் உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பெரிய துண்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சூப்புக்கு பக்கத்தில் இந்த தேசிக்காய் துண்டு வச்சுருந்தாங்க. அதில் விட்டு சாப்பிட நினைக்கிறேன். அப்படியே அதுக்கு தான் வச்சுருப்பாங்க. இப்போ அதுவும் கொஞ்சம் விட்டு சாப்பிட்னான், விட்டு குடிச்சினான். அதுவும் உண்மையிலேயே சிக்கன் எல்லாம் முழுக்க நிறைய போட்டுருந்தவங்க துண்டாக. அதுவும் நல்லா இருந்தது. அந்த சூப்பும் அந்த சூப்பு அந்த இது டேஸ்ட் அப்படியே தெரியுது. அதில் உண்மையிலேயே இது நல்லா இருந்தது. நான் அங்கே வச்சு நான் ஒன்று கதைக்கலாம் போயிட்டுது முதல் வீடியோன்றபடியாக. நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் லைவாக அங்கே வச்சு கதைச்சி வீடியோ போடுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி விடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ஓகே, நன்றி.